ஹலோ காய்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ் அன்பாக்சிங். இப்போ பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உள்ளே ஏர்டெல் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல பேக்கேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம். பின்னாடி HDMI போர்ட், டால்பி அட்மோஸ் கொடுத்துருக்காங்க. எதர்நெட் கொடுத்துருக்காங்க. பாக்ஸில் ஒரு ரிமோட், அடாப்டர், HDMI கேபிள் கொடுத்துருக்காங்க. ரிமோட், ப்ளூடூத் ரிமோட். ஓகே, நம்ம டிவியில் மாட்டிட்டு பார்க்கலாம். ஆப்டிக்கல் கேபிள் மாட்டுற மாதிரி கொடுத்துருக்காங்க. DC இன்புட். ஆண்ட்ராய்டு. ஹலோ காய்ஸ், இப்போ HDMI போர்ட் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆண்டனா கேபிள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதனால் டைட் பண்ணிக்கோங்க. ஓகே காய்ஸ், இப்போ பாக்ஸ் ஆன் ஆயிடுச்சு. இப்போது டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டிவி ஆன் பண்ணிக்கோங்க. ஏர்டெல்னு காமிக்குது. ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் டிவின்னு ஆன் ஆகுது. ஆண்ட்ராய்டு டிவின் லோடிங் ஆகுது. ஓகே, சேனல் ஃபுல்லாக லைனாக வருது. இப்போது G3 போட்டு பார்க்கலாம். HD. ஓகே, வீடியோ குவாலிட்டி ஃபுல் HDயில் இருக்குது. ஃபுல் HDயில் லோட் ஆகுது. ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இந்த பாக்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறேன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.